இது முழு ஜங்கிளையும் அழிச்சிடுமா? தினமும் வீடியோ பார்க்க குட்டி மியாவ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இரவு வேற மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அடடா, ஆறு மின்னுது. எல்லாரும் ஓடுங்க. என்ன காப்பாத்துங்க. ப்ளீஸ் ஹெல்ப். யாரோ உதவி கேக்குறாங்க. பயம் லேட்டர், ரெஸ்கியூ ஃபர்ஸ்ட். ஐயோ, இவங்கள நம்பி வந்து மாட்டிக்கிட்டனே. இருந்தாலும் நான் விட மாட்டேன். கவலைப்படாத நண்பா, நான் வந்துட்டே இருக்கேன். ஐயோ, இது இன்னும் பெருசாகுது. நான் தண்ணீரை பாத்துக்கிறேன். நீங்க நம்ம நண்பனை காப்பாத்துங்க. எனக்கு பயமா இருக்கு, ஆனா உன்னை விட மாட்டேன் நண்பா. இது சாதாரண க்ளோ இல்ல. மூன் கிறிஸ்டல் கண்ட்ரோல் இருக்குமோ? இது முழு ஜங்கிளையும் அழிச்சிடுமோ? கிறிஸ்டல் பேலன்ஸ் ரெஸ்டோர் பண்ணணும். அப்போதான் இது சரியாகும். அமைதியா? க்ளோ நார்மல் ஆயிடுச்சு. நம்ம டீம் ஒர்க் தான் காட்ட காப்பாத்துச்சு. நீங்க இல்லை என்றால் நான் இப்போ இல்ல. நாம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நண்பா. பயம் வந்தாலும் அமைதி, தைரியம் இருந்தா நம்மால் உலகத்தையே காப்பாத்த முடியும். டீம் ஒர்க் தான் சூப்பர் பவர். தினமும் வீடியோ பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.